டிசும் டிசும். என்னடா இன்னும் விளையாடிட்டு இருக்க? தூங்கலையா? நாளைக்கு என்ன ஸ்நாக்ஸ் செய்யுது ஸ்கூலுக்கு? பிரெட் ஆம்லெட். பிரெட் ஆம்லெட்டா? நாளைக்கு சனிக்கிழமை முட்டை செய்ய முடியாது. சரி, பிரெட் வச்சு ஸ்வீட்டா ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறேன். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு 2 பிரெட் எடுத்து நல்லா நெய் விட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதோட உள்பக்கமா இந்த மாதிரி கருப்பட்டி வெல்லத்தை தூளாக்கி நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ இது மேலே டேஸ்ட்டுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துட்டு கூடவே இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம மடிச்சு போட்டுட்டு 1 நிமிஷம் அப்படியே விட்டீங்கன்னா உள்ள நல்லா அந்த வெல்லமும் நெய்யும் நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ சாஃப்ட் ஆகிறதுக்கு 1 கரண்டி அளவுக்கு பால் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு இந்த பக்கமும் பால் சேர்த்துட்டோம்னா நல்லா இது சாஃப்டாகவும் இருக்கும், அதே டைமில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். கருப்பட்டியும் பாலும் இருக்கிறதுனால குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.